ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் கோவை சைக்கிள் கடைக்கு வந்தாச்சு. லேட்டாக வந்தார் அவர், இப்போ தான் வந்தார். சைக்கிளெல்லாம் பிரிச்சாச்சு. பாருங்கள் எப்படி பிரித்து போட்டுருக்காங்க. நல்லா டாட்டாராக வெடிச்சிருச்சுங்க. டயரும் வெடிச்சிருச்சு, டீப்பும் வெடிச்சிருச்சு. பாருங்க நம்ம சைக்கிள் எப்படி பிரித்து வச்சுருக்காங்க. டயர் எப்படி வெடிச்சிருக்குது. டயரில் இது டீப்பு, டயருங்க இருக்குது. இங்கே பாருங்க டயர் எப்படி வெடிச்சிருக்கு பாருங்க. புது டீப்பு டயரு ரெண்டும் மாட்டிகிட்டு இருக்கிறாங்க. சைக்கிளை ஃபிட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நல்லா பண்ணி கொடுங்கண்ணா, கரண்ட் எதுவும் ஓடிட போகுது தனியாக. காற்றெல்லாம் அடித்து ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. வேலை முடிஞ்சது சைக்கிள் வேலை. பாருங்க சுற்றி வீலெலாம் செக் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. எனக்கு சைக்கிள் இருக்குங்க, பாப்பாவுக்கு ஒரு சைக்கிள் இங்கேயே ஒரு சைக்கிள் வாங்கியாச்சுங்க. விலை கம்மியில் வந்து